Hi guys, இதுவும் bridal makeup vlog தான். ஸோ இதுக்காக நான் சிதம்பரம் போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே அவுட் ஸ்டேஷன் சொல்லும் போது எனக்கு கிளையண்ட் ட்ரெயின் புக் பண்ணி கொடுப்பாங்க. இல்லைனா நீங்கள் ட்ரெயின் புக் பண்ணிவிடுங்க, நான் அதுக்கான பேமெண்ட்டை பேக்கேஜ் அமௌண்ட் கொடுக்கும்போது சேர்த்து கொடுத்துருவேன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கிளையண்ட் இப்படி தான் சொன்னாங்க, நீங்கள் புக் பண்ணிடுங்க, நான் உங்களுக்கு பேமெண்ட் பண்ணிடுறேன்னு சொன்னாங்க. ஸோ நான் வந்து எனக்கு என் அசிஸ்டண்ட்டுக்கு உள்ள பேமெண்ட் மட்டும்தான் கிளையண்ட் கிட்ட கேட்பேன். என் ஹஸ்பண்டோ இல்லை என் அசிஸ்டண்ட் யாராவது அக்கம்பெனி பண்ண போகிறாங்களோ அதுக்கான அமௌண்ட்டை அவங்களும் நானும் தான் பேர் பண்ணிக்கணும். ஸோ பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் என் கூட வரதுனால அவங்க அமௌண்ட்டை நான் பேர் பண்ணிக்கிட்டேன். எனக்கும் என் அசிஸ்டண்ட்டுக்கு மட்டும்தான் கிளையண்ட் பேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ தாம்பரத்துலேருந்து தான் நாங்கள் சிதம்பரம் போகலான்னு பிளான் பண்ணி தாம்பரம் ஸ்டேஷன் போயிட்டோம். ஸோ இன்றைக்கி என் கூட அசிஸ்டண்ட்டாக வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா நிதி, இவங்க என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் கம் ஹேர் ஸ்டைலுக்கு நான் கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஸோ நானே மேக்கப், ஹேர் ஸ்டைல், சாரீ ட்ரிப்பிங் எல்லாமே பண்ணுவேன். ஏன் அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னா டைம் கன்சம்ஷன். அவங்க கொடுக்குற டைமுக்குள்ளே நம்ம முடிக்கணும். நம்ம சொல்கிற டைமுக்கு பிரைடு வரமாட்டாங்க. ஸோ அப்போ நம்மளே வந்து எல்லாத்தையும் பண்ண முடியாது. ஸோ நான் கண்டிப்பாக ஒரு அசிஸ்டண்ட் கூட்டிகிட்டு போவேன். ஸோ ஃபைனலி பார்த்திங்கன்னா அப்படி இப்படி பேசிவிட்டு டைம் போனதே தெரியல. எங்களுக்கு அன்ரிசர்வ் தான். ஸோ வந்து உட்காந்துனே தான் வந்தோம். நாங்கள் ஸ்லீப்பர் போட்டோம், பட் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ உட்காந்துனே அப்படி இப்படி பேசிட்டு வந்துட்டோம். ஜஸ்ட் 3 to 4 ஹார்ஸ்ங்கிறதுனால. ஸோ பார்த்திங்கன்னா எனக்கு கிளையண்ட்டை வந்து நான் கார் புக் பண்ணி கொடுக்க சொல்லிட்டேன். ஃப்ரம் ஸ்டேஷன் டு மண்டபம். எங்களுக்கு மண்டபத்தில் தான் ரூம் போட்டிருந்தாங்க. ஸோ நான் எப்போவுமே செப்பரேட் ரூம் கேட்டுருவேன் ஸ்டேக்கு. ஏன்னா நிறைய பேர் பிரைட் ரூமில், க்ரூம் ரூம்லன்னு போட்டு ஆள் வந்துட்டு போயிட்டுப்பாங்க. நாங்கள் வந்து அவ்வளோ ஸ்ட்ரெயின் பண்ணி ஒர்க் பண்ணி கொஞ்சமாவது நிம்மதியாக ஒரு தூங்குற 2 hours கூட நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்கணுங்கிறதுனால நான் செப்பரேட் ரூம் தான் போட்டு தர சொல்லுவேன். பட் நிறைய பிரைட் வந்து அதை புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஸோ அதை எவ்வளோ மேக்கப் ஆர்டிஸ்டால் ரிலேட் பண்ண முடியும்னு தெரில. நம்ம இவ்வளோ வெயிட்டை வந்து தூக்கிட்டு போயிட்டு ட்ரெயினில் வைக்க முடியாமல் வச்சுட்டு ஸ்டேஷனில் அதை வச்சுட்டு நடந்து, ஸோ இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது. பட் அதை புரிஞ்சிக்காமல் ஈஸியாக கேட்பாங்க, நாங்கள் எதுக்கும் உங்களுக்கு கார் புக் பண்ணி தரணும், நீங்களே புக் பண்ணிட்டு வர வேண்டியது தானேன்னு. கரெக்டு. பட் எங்களோட பர்பஸ்க்காக நாங்கள் வந்து ஊருக்கு வரலை. பிரைடுக்கு மேக்கப் பண்ணணும், அவங்க அன்றைக்கி அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணாலும் பரவாயில்லன்னு சொல்லி தான் அவ்வளோ வெயிட் தூக்கிட்டு நாங்கள் வரோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்க்குற கிளையண்ட்ஸ் ஆர் பிரைட்ஸ் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். லைக் நீங்கள் தான் இதெல்லாம் வந்து பேர் பண்ணணும். எங்களுக்கு நீங்கள் மேக்கப்புக்கான ஒர்க்குக்கான அமௌண்ட்டு தான் தரீங்க, அதுவே கேட்ட அமௌண்ட்டை நிறைய பேர் கொடுக்கறது கிடையாது. பட் ட்ரெயின் எக்ஸ்பென்சஸ், இங்கேருந்து எங்களை கூட்டிகிட்டு போகிற டிரான்ஸ்போர்ட் எக்ஸ்பென்சஸ் எல்லாமே வந்து கிளையண்ட் தான் பார்க்கணுங்கிறத முன்னாடியே நான் ஸ்ட்ரிக்டாக பேசி வச்சுட்டு தான் நான் வந்து அங்கே போவேன். ஸோ இவங்களும் பார்த்திங்கன்னா நீங்கள் எனக்கு நானே கார் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்லிவிட்டு செம ஸ்வீட்டாக போகிறதுக்கும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க, திருப்பி நாங்கள் கிளம்பும் போதும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ ஸ்டேஷன்லேருந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 4 kilometers இருக்கும்னு நினைக்கிறேன் மண்டபம். ஸோ கார்லேயே நாங்கள் போயிட்டோம். செம்ம டயரில் தான் போகணும். ஏன்னா நாங்கள் லஞ்சுமே ப்ராப்பராக சாப்பிடல. ட்ரெயினில் வர ஸ்நாக்ஸு, டீ, காஃபியை வச்சு தான் மேனேஜ் பண்ணிகிட்ருந்தோம். ஸோ பார்த்திங்கன்னா மண்டபமுக்கும் வந்துட்டோம். எப்போவுமே பார்த்திங்கன்னா பிரைடுக்கு முன்னாடி நாங்கள் தான் போவோம். அது எப்போவுமே வழக்கமாக நடக்கிற காரியம்தான். பிரைடு வந்து ரொம்ப டைமுக்கு ப்ராம்ப்டாக வருதுங்கிறது லேட். அதுவும் அவங்க வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வரதுனால அவங்க டைம் ஆகும்னு முன்னாடியே சொல்லிட்டாங்க. ஸோ அது வரைக்கும் எங்களுக்கு வந்துட்டு டெம்ப்ரவரியாக ஒரு ரூம் கொடுத்துருந்தாங்க ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அதுதான் வந்து இந்த ரூம். அதாவது மேடை பக்கத்துலேயே மணமகள் ரூம் கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலி எங்களுக்கு மேலே தான் வந்து ஸ்டேக்கு ரூம் போட்டிருந்தாங்க மொட்டை மாடியில். ஸோ ஏசி இருக்காதுன்னு நினச்சேன். நல்ல வேலை ஏசி ரூம் தான், நல்லாவும் இருந்தது, பரவாயில்ல, நல்லா நீட்டாகவே இருந்தது. நிறைய பிரைட்ஸ் ஏசி ரூம் கூட கொடுக்க மாட்டாங்க. ஃபேமிலி எல்லோரும் ஏசி ரூம் எடுத்துகிட்டு எங்களுக்கு நான் ஏசி ரூமில் ஸ்டே பண்ணிக்கோமாங்க. அது எப்படி மனசு வருதுன்னு தெரியல. இவங்களுக்காக தான் நாங்கள் வரோம். ஸோ நிறைய பிரைட்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளை எதிர்பார்க்காத லெவலுக்கு நல்லாவே பார்த்துப்பாங்க. பட் சில பிரைட்ஸ் வந்து இவங்க மேக்கப் ஆர்டிஸ்ட் தானே, இவங்களுக்கு எதுக்கு நம்ம இப்படிலாம் கொடுக்கணும், நான் ஏசி ரூம் கொடுத்தா கூட அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்கன்னு நினைக்கிறாங்க. பட் நாங்களும் நல்லா படித்து ஒரு நல்ல பேஷனேட்டாக தான் இந்த ஒர்க்கை பண்ணிகிட்ருக்கோம். நாங்களும் வந்து ஒரு கிராஜுவேட்டடாக இருப்போம் அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. இவங்கெல்லாம் படிக்காதவங்க, இவங்க இந்த தொழிலுக்கு வராங்க, இவங்களுக்கு நம்ம இந்த மரியாதை தான் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. பட் தயவு செஞ்சு அந்த மாதிரி மைண்டில் இருந்தால் பார்க்குற கிளையண்ட்ஸோ பிரைட்ஸோ விட்டுருங்க. ஸோ பார்த்திங்கன்னா பிரைட் கிட்ட முன்னாடியே நான் ரிசப்ஷனுக்கு சாரிங்கிறதுனால அதை நான் ப்ளீட் பண்ணுறதுக்காக ரூமில் கேட்டிருந்தேன். பிரைடோட மெஷர்மெண்ட் எடுத்து நான் ப்ளீட் பண்ணிட்டேன். அப்புறம் அவங்க அங்கே லஞ்ச் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ லஞ்சும் சாப்பிட்டு ரூமில் வந்து திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அவங்க சாரியும் எடுத்துகிட்டு நான் பிரைட் ரூமுக்கு வந்து கிளம்பிட்டேன். ஏன்னா ஆல்மோஸ்ட் லைக் ஒரு 2 o'clock ஸ்டார்ட் பண்ணியிருப்போம் மேக்கப். அப்போ தான் 5க்குள்ளே முடிக்க முடியும். ஃபோட்டோகிராஃபர்ஸ் 5க்கு வந்துடுவாங்கன்னாங்க. ஸோ டக்குன்னு அவங்க கேட்ட மாதிரி என்னென்ன வந்து ப்ரிஃபரன்ஸில் எப்படி இருக்கணும்னு கேட்டாங்களோ அதே மாதிரி அவங்களுக்கு பண்ணிவிட்டாச்சு. சின்ஸ் அவங்க 4 head பெருசுங்கிறதுனால நான் முன்னாடி வந்து ஒரு
பேங்க்ஸ் மாதிரி க்ரியேட் பண்ணி ஸ்லிங் டைப்பில் வச்சுருக்கேன். ஸோ தட் அவங்க ஃபோர்ஹெட் ஓரளவுக்கு கவர் ஆன மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் சின்ன சின்ன டிப். நம்ம ஃபோர்ஹெட் பெருசாக இருக்கும் போது இன்னும் நம்ம இழுத்து வாரி ஏதாவது பண்ணோன்னா இன்னும் அவங்க ஃபோர்ஹெட் பெருசாகி அசிங்கமாயிடும். அண்ட் முன்னாடி அவங்க முடி இல்லைன்னு ஃபீல் பண்ணதுனால அதெல்லாம் கொஞ்சம் பேட்சப் பண்ணி அவங்க வந்து செம்ம ஹாப்பி ஆகிட்டாங்க. ஸோ அதை முடிச்சுட்டு ஒரு டீ குடித்தோம். அப்புறம் பக்கத்துலேயே பானிபூரி கடை இருக்குது, போய் சாப்பிட்லான்ட்டு பானிபூரி காளான் அதெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அந்த நேரம் பார்த்து திடீர்னு பிரைடு எனக்கு வந்து திருப்பி சாரியை தூக்கி கட்டணும் அப்படின்ட்டாங்க. ஸோ அந்த வில்லேஜ்குள்ளே போனாலே இது ஒரு பெரிய ஒரு டென்ஷனாக இருக்கும். ஸோ அதெல்லாம் பண்ணிவிட்டு ஃபைனலி பார்த்திங்கன்னா டின்னர் முடிச்சுட்டு நைட்டு வீட்டுக்கு வந்து தூங்கிட்டோம். நெக்ஸ்ட்டு விடிய காலையில் 4 மணிக்கு ஏஞ்சி போனோம் முகூர்த்தம் மேக் ஓவருக்கு. அவங்க ஒரு 7 o'clock ரெடி ஆகணும்னாங்க. ஸோ அவங்க ப்ரிஃபரன்ஸ்லேயே முகூர்த்தம் மேக் ஓவர் எல்லாமே பண்ணிட்டோம். பட் பிரைடுக்கு பார்த்திங்கன்னா பூ வரல ஆர்டர் பண்ணது. அவங்க மாப்பிள்ளை சைடு சொன்னாங்க போல், மாப்பிள்ளை சைடு மறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அட்லீஸ்ட் மல்லிப்பூவாவது வாங்கிட்டு வாங்க, ஏதாவது வச்சு பேட்சப் பண்ணலான்னு சொல்லிவிட்டு வேணி மல்லிப்பூ அதெல்லாம் வச்சு அவங்க கேரளா ஸ்டைலில் கேட்டிருந்தாங்க. ஸோ மல்லிப்பூவை ஃபுல்லாக சுற்றி அப்புறம் ஜடையில் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக மல்லிப்பூ பிச்சு வைக்கலான்னு. ஏன்னா அவங்க பில்லை மாதிரி எதுவுமே ஆர்டர் கொடுக்கல. ஸோ இந்த மாதிரியே நாங்கள் பண்ணிட்டோம். அவங்க செம்ம ஹாப்பி. இது வந்து ஃபஸ்ட்டு சாரீ லுக். இதுவுமே பார்த்திங்கன்னா நேற்றுக்கு நைட்டே நான் ரூமில் வந்து ப்ளீட் பண்ணிட்டேன் சாரியை. ஸோ எங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். ஏன்னா எவ்வளோ டைம் கொடுப்பாங்கன்னு தெரியாது. காலையில் நலங்கு முடிச்சுட்டு பிரைட் லேட்டாக வந்தால் வெறும் 10-15 நிமிஷம் இல்லை மேக்ஸிமம் அரை மணி நேரம் ரெடி பண்ணுவாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டோம்னா டைம் பயங்கர சேவ் ஆகும். ஸோ பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு செகண்ட் சாரீ சேஞ்சுக்கு முன்னாடி நலங்கு இருந்தது, அதெல்லாம் அழிச்சிட்டு லைட்டாக அவங்களுக்கு மேக்கப் சுத்தமாக அழியல. அந்த மாதிரி தான் நான் வந்து போடுவேன் எப்போவுமே, மேக்கப் அழியாத மாதிரி. ஸோ ஜஸ்ட்டு ப்ரெஷ்ஷை வச்சு நான் நலங்கு எடுத்து விட்டாலே போயிடும், மேக்கப் அப்படியே இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா மேக்கப் வாஸ் ஆன் பாயிண்ட் டில் அவங்க தாலி கட்டிட்டு அவ்வளோ வெயிலில் ஃபோட்டோ ஷூட் எடுத்து எல்லாம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறமும் அந்த மேக்கப் அப்படியே இருந்தது. அந்தளோட ஃபுட்டேஜும் நான் ஆட் பண்ணுறேன் வீடியோ கடைசியில். ஸோ இது வந்து செகண்ட் சாரீ மாற்றும் போது எடுத்தது. ஸோ அவங்க கேரளா டைப்பில் ஜுவல்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஸ்டிக்கர் போட்டு அரேஞ்ச் பண்ணி, பட் அந்த ஜுவல்ஸ் பெருசாக நிற்கலை. கோல்டு ஜுவல் நிற்கும், பட் இதெல்லாம் வந்து ஆன்டிக் ஜுவல்ஸ் தான். ஸோ அதனால் பெருசாக அந்தளவுக்கு நிற்கலை. ஸோ அவங்கள செகண்ட் சாரீ பண்ணி கொடுத்துட்டு நாங்கள் வந்து டிஃபன் சாப்பிட போயிட்டோம். பட் இந்த பிரைட் பார்த்திங்கன்னா எங்களை ரொம்ப கவனிச்சிட்டாங்க, செம்ம ஸ்வீட்டாக இருந்தாங்க. ஸோ ரூமில் வந்து நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி லஞ்ச் சாப்பிட போனோம். லஞ்சு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா ரூம்லாம் வக்கேட் பண்ணிக்கலான்னு. ஏன்னா நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் போகணும், எங்கள் ட்ரெயின் புக் பண்ண டைம் கரெக்டாக நியர் ஆகிறதுக்குள்ளே. ஸோ பார்த்திங்கன்னா பிரைடை ஒரு வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் கார் புக் பண்ணி கொடுத்தாங்க, ஸ்டேஷனும் போயிட்டோம். ஸோ போயிட்டு சென்னை சேஃபாக ரிட்டன் ஆகிட்டோம். உங்கள் அக்கேஷன்ஸ்க்கு யாராவது மேக்கப் புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதான் என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜ். இதை செக் அவுட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன மேக்கப் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். See you in next video. Bye.